ஹே ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம். இன்றைக்கி நாம் சிக்கன் 65 மாதிரியே சோயா 65 எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப விரைவாக எளிதாக பண்ணக்கூடிய மாலை நேர ஸ்நாக்ஸ்னே நான் சொல்லுவேன். இதை ஊற வைக்கவும் வேண்டாம், அரைக்கவும் வேண்டாம். அதே சமயத்தில் நல்ல காரசாரமாக, வாய்க்கு நல்ல சுவையாக, வாய்க்கு நல்ல ரம்மியமான ஒரு சாயங்கால நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். இப்போ இந்த சோயா 65 ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத வாங்க பார்த்துடலாம். அதுக்கு இன்றைக்கி நான் 1 கப் அளவுக்கு சோயா எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம எந்த ஒரு ரெசிபி பண்ணுறதா இருந்தாலும் இப்போ ஒரு மெத்தட் பண்ண போகிறோம். அதை பண்ணிட்டு தான் அடுத்தது எதுவாக இருந்தாலும் நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். அது என்னன்னு கேட்டால், தண்ணி முதல்ல நல்லா கொதி வர விட்டுருங்க. கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து இந்த சோயாவை அது கூட சேர்த்துருங்க. இந்த உப்பு இப்போ சேர்க்கறதுனால நல்லா அந்த தண்ணியில் உறிஞ்சி அது உள்ளுக்குள்ளே உப்பு பிடிச்சிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டு இதை மாதிரி அமுக்கி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு இதை அப்படியே விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அந்த தண்ணியெல்லாம் இந்த சோயா உறிஞ்சி நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா சாஃப்டாக இருக்கும், நம்மளுக்கு நல்லா உப்பும் உள்ளுக்குள்ளே பிடிச்சிருக்கும். இப்போ இந்த தண்ணியை அப்படியே நீங்கள் தூர ஊற்றிட்டு நல்லா கூல் தண்ணியோ அப்படி இல்லைன்னா ஒரு நார்மல் தண்ணியோ நீங்கள் இதை ஊற்றிடுங்க. லைட்டாக சூடாக இருந்துச்சுன்னா வேறு தண்ணியோடு நீங்கள் திரும்பவும் மாற்றிக்கிடலாம். நல்லா மாற்றினதுக்கப்புறமா கையை வச்சு எந்த அளவுக்கு டைட்டாக புளிய முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே அந்த உறிஞ்ச தண்ணி எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா புளிஞ்சு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி இப்போ இந்த சோயாவை எல்லாத்தையுமே நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிடலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டும் பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிடலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, சேர்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக 65 மசாலா சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கிறோம். 65 மசாலாவிலையும் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணி கொஞ்சம் இல்லாதனால லைட்டாக ஒட்டுறது கஷ்டப்படும். அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம எதுக்கு போடுறோன்னா, மற்ற மசாலாக்கள்லாம் அந்த எண்ணெயில் நம்மளுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். அப்புறம் அந்த மேலாட்ட அந்த மாவு ஒட்டியிருக்கிறதுனால நல்லா மொறுப்பாக நம்மளுக்கு வரும். இதை நம்ம சிக்கன் 65 பண்ணுற மாதிரி ஊற வைக்கலாம் வேண்டாம். நம்ம மசாலா கலந்த உடனே செஞ்சிடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயில் எண்ணெயை சுட வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுக்கிறதுனால எண்ணெய் அதிகமாகவும் இதுக்கு தேவைப்படாது. கொஞ்சம் எண்ணெயாக ஊற்றி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கிடலாம். இதை இப்போ பாருங்கள், இதை மாதிரி ஒவ்வொன்றா நம்ம போட்டு எடுத்துக்கிடலாம். இதை வேகிறதுக்கு டைம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7 நிமிஷம் அப்படி இல்லைன்னா ஒரு 8 நிமிஷம் அளவுக்கு ஆகும். முதல்ல தீ நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இதை நீங்கள் ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் குக் பண்ணிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு மொறுப்பாக கிடைக்காது. இப்போ இதை மாதிரியே நம்ம எல்லா சோயாவையும் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடலாம். அது மாதிரி கடைசியில் அதை 1 நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்த மனம் ரொம்பவே நல்லாயிருக்கும். எவ்வளோ சுலபமாக நம்ம பண்ணி முடிச்சிட்டோம் பாருங்கள். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், ஏன் காரக்குழம்பு கூட இதை சைடிஷாக நம்ம வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே மொறுப்பாக இருக்கும். ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வர்றதுக்குள்ளே இது ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். எதுக்குன்னா நம்ம இதை ஊற வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. ரொம்பவே டேஸ்ட் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் அதை உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மொறுப்பாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. கண்டிப்பாக இந்த சோயா 65 உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அப்படி ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.